ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் அயர்லாந்து தமிழன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா அன்பாக்சிங் Gopro12. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம Gopro12 அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் என்னோடய லைஃப்பில் என்னோடய ஃபஸ்ட் கேமரா. ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்த ஒரு கேமரா வாங்கணும், ஆனால் Gopro12 வாங்குவேன்னு நினச்சே பார்க்கல. நம்ம நிறைய கண்ட்ரிஸ் விசிட் பண்ண போகிறோம், நிறைய பிளேஸ் விசிட் பண்ண போகிறோம் அயர்லாண்டில். எனக்கு இந்த ஆக்ஷன் கேமரா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால் இது வாங்கினேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் நம்ம நிறைய பிளேசஸ் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், அதை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் இதை பார்த்துருவோம். ஒன்றும் இல்லை, வழக்கம் போல் 2-3 பேப்பர்ஸ் தான். லைஃப் டைம் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பெருசாக எதுவும் இருக்காது. நல்ல பக்கம் தள்ளி வச்சுக்கணும். அவுச், தள்ளி வச்சுக்கணும். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே ஒரு கேமரா, சார்ஜர், இது போல் கிளாம்ப்பு, இதில் தான் இது கூட வரும். ப்ளஸ் பேட்ரி வரும். நான் பேட்ரி ஆல்ரெடி உள்ளே போட்டிருக்கேன். இதை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணோன்னா, இப்படி ஓப்பன் ஆனால் இந்த பேட்ரி இருக்கும். பேட்ரி மெமரி கார்டு ஒன்று போட்டுக்கோங்க. ஹை ஸ்பீடு மெமரி கார்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நார்மல் மெமரி கார்டு ஆகாது. V30 இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ப்ரோ அப்படிலாம் இருக்குங்களா, அது நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா, ஏன்னா இதோட கிளாரிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கலாம், மெமரி கார்டு நல்லா ப்ராசஸிங் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்குள்ளே போட்டுட்டு லாட்ச் போட்டுருவேன். இதுதான் நம்மளோட GoPro. இதுக்குள்ளே நான் என்ன வாங்கியிருக்கேன், நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம், இல்லைனா வேணும். இதுலேயும் கொஞ்சம் பேப்பர்ஸ் இருக்குது. இது வந்துட்டு போர்ட்டபிள் சார்ஜர், 2 பேட்ரி, சேம் அதே மாதிரி ஒரு கேபிள். அவ்வளோதான். நான் இன்னொரு என்ன வாங்கினேன்னா, ஒரு கேஸ், ப்ரொடெக்டிவ் கேஸ் ஒன்று வாங்கினேன். எப்போவுமே நல்லது தானுங்க, இதுதான் ப்ரொடெக்டிவ் கேஸ். இதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னா, இந்த பக்கம் தள்ளி, இது எப்படி கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், தண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகிரும். இது வந்து தண்ணிக்குள்ளே போகும்போது நார்மலாக அது 30 feet வரைக்கும் போகலாம் அதில் வச்சு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்கூபா டைவிங் அப்படிலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் இது போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா, இதை கழட்டிடுங்க. கழட்டிட்டு இது வாங்கும்போது இது கூடயே வரும். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இது வச்சு லாக் ஆனிங்கன்னா லாக் ஆகிடும். இப்போ வந்து இது எப்படின்னா, இங்கே டச் இருக்குங்க, இந்த ஸ்க்ரீனை நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா இதில் இருந்தால் ஆக்சஸ் பண்ண முடியாது. இது வந்து நார்மலாகவே நம்ம எங்கே போகும்போது இது வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக இருக்கும், கீழே விழுந்தால் அது டேமேஜ் ஆகாது. இட்ஸ் யூஸ்ஃபுல் ஆக்சுவலி. ஓகே, ஆனால் நீங்கள் போடாமல் என்ன பண்ணுங்கள், இது வந்து உள்ள கிளாஸில் வந்துட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. மீன்ஸ் எந்த ஒரு டைட் ஃபிட்டாக உட்காரனால இந்த லென்ஸில் எதுவும் ஸ்க்ராட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். கொஞ்சம் சாரி, இந்த பக்கம் இப்போ தான் வாங்கியிருக்கேன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். ஓப்பன் பண்ணிட்டா ஓப்பன் ஆயிரும். இவனை வெளியே எடுத்துடுவோம். சரி, இவங்களெல்லாம் கொஞ்சம் சைடில் வச்சு இவரை மாத்திரம் கொஞ்சம் நேரம் வச்சு பிரித்து மேயணுங்களா. என்ன பண்ண, இங்கே வந்து பவர் பட்டன் இருக்கும். இதை வந்து எக்காரத்தை கொண்டு ஓப்பன் பண்ணிடாதீங்க. இது வந்துட்டு